ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ 14 சாப்டர்ல இருக்கோம். நம்ம 17வது ஸ்லோகம் வரைக்கும் முடிச்சிருக்கோம். 18ல இருந்து இன்னைக்கு ஆரம்பிக்கலாம் இல்லையா? ஸோ 18th ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். 14 சாப்டர் 18 ஸ்லோகத்திலிருந்து நம்ம இன்னைக்கு ஆரம்பிக்க போறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. So we'll start with the prayers. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णकरुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्ते। सप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिनि। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी। श्रीकृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौरभक्तवृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இப்போ 14வது அத்தியாயத்தில் இருக்கோம்னு பார்த்தோம். நம்ம அது சுருக்கம் என்ன அப்படின்னா, நம்ம 1லிருந்து 9வது ஸ்லோகம் வரைக்கும் முக்குணங்களை பற்றி விவரித்து பார்த்தோம். அப்புறம் 10லிருந்து 11வது ஸ்லோகத்தில் என்ன சொன்னாங்கன்னா, குணத்தின் ஆதிக்கத்தை பற்றி என்ன, முக்குணங்களுடைய ஆதிக்கம், ஒவ்வொரு குணம் எப்படி எப்படி நம்ம மேல ஆதிக்கம் செலுத்தும் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் அடுத்தது நம்ம பார்த்தது 14லிருந்து 18 வரைக்கும் என்ன பார்க்கிறோம்னா, குணங்களுக்குள்ளேயே செயல்பட்டு மடிதல். அந்த குணம், ஒவ்வொரு குணங்களுக்குள் நம்ம செயல்பட்டால் எப்படி என்ன உண்டாகும், தட் இஸ் ரஜோகுணம் தமோகுணம் எல்லாம் இருந்தால் நம்ம மடிந்துடுவோம். அதே மாதிரி சத்துவகுணம் கூட போராது, நம்ம சுத்த சத்துவத்தில் இருக்கணும் எல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ 17 வரைக்கும் பார்த்தோம். இன்னைக்கு 18 பார்க்கும்போது இந்த செக்ஷன் முடியுது. அதுக்கப்புறம் நம்ம ஃபைனல் செக்ஷன்னா குணங்களை எப்படி தாண்டி செல்ல முடியும் அப்படின்ட்டு அது பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஸோ யாரு இங்க வாசிக்கிறீங்க? கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி, நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்படியே கேல இருந்து போலாம். அடுத்தது கவிதா மாதாஜி, அப்புறம் அப்படியே போகலாம். சரியா? கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி நீங்க படிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் நெக்ஸ்ட் பேஜ் ஓபன் பண்றேன். நெக்ஸ்ட் ஸ்லோகம் படிக்கிறேன் மாதாஜி. 18th ஸ்லோகம். சோ பிரபுஜி ஸ்கிரீன்ஷாட் இருக்கா? ஒரு நிமிஷம். ஓகே, தட்ஸ் ஓகே. हरे कृष्णा. हरे कृष्णा प्रभु. ऊर्ध्वं गच्छन्ति सत्त्वस्था मध्ये तिष्ठन्ति राजसः जगन्यगुणवृद्धिस्था அதோ கச்சந்தி தாமசஹா. சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர் லோகங்களுக்கு மேல் நோக்கி செல்கின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் பூவுலகில் வாழ்கின்றனர். மேலும் வெறுக்கத்தக்கமான தமோ குணத்தில் இருப்பவர்கள் நரக லோகங்களுக்கு
நோக்கி செல்கின்றனர். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ. ஸோ நம்ம தெரிஞ்சதுதான் இல்லையா, சத்துவகுணத்தில் நிலை பெற்றவர்கள் படிப்படியாக உயர்ந்து மேல் லோகத்துக்கு செல்கிறார்கள். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் இந்த பூ உலகில் வாழ்கின்றனர். மேலும் வெறுக்கத்தக்கமான சமோகுணத்தில் இருப்பவர்கள் நரக லோகங்களுக்கு கீழ் நோக்கி செல்கின்றனர் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். நம்ம இதுக்கு முன்னாடியும் நம்ம இந்த இந்த குணங்களின் தன்மைகளை போது நம்ம இதெல்லாம் பார்த்தோம். நம்ம ஸோ நம்ம தத்துவ குணத்தில் தெரியல, உயர்ந்த லோகம் இது பிரம்மலோகம் இல்லையா. அவரவர்கள் செய்த அந்த உயர்ந்த குணங்களுக்கு ஏற்பட என்ன பண்ணுவாங்க, அந்த தட் இஸ் டிகிரி ஆஃப் குட்னஸ்க்கு பொறுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி பிரம்மலோகம் இல்லை அது படிப்படியாக இருக்க மற்ற லோகத்துக்கு சரி உயர்ந்த லோகம், தட் இஸ் பூமிக்கு மேல இருக்கிற லோகம். ஆனா ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க எப்படின்னா இந்த பூலோகத்திலே எப்படி ஒரு உயர்ந்த ஒரு பிராமணர் குடும்பத்திலேயோ இல்லை ஒரு உயர்ந்த செல்வந்தர் குடும்பத்திலேயோ அப்படியே அவர்கள் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு தருவாங்க. ஆனா தமோ குணத்தில் இருக்கிறவங்கன்னா கீழே இருக்கிற பிளானட்ஸ், கீழே இருக்கிற கிரகங்களில் அவங்க தோன்றதுக்கு வாய்ப்பு முடியாது. ஸோ அந்த கீழே போக போக என்ன ஆகும்னா அப்புறம் மேலே வர்றது ரொம்ப கஷ்டம், பல கோடி வருஷங்கள் எடுக்கும். ஸோ நான் விலங்காக்கி இந்த மாதிரி தமோ குணத்தில் இருக்கிறவங்க விலங்காகவும் ஆகலாம், மரம் கொடி மத்சியம் அந்த மாதிரி எந்த விதத்திலும் அவங்க அந்த மாதிரி அவர்களுடைய அந்த செயல்களுக்கு ஏற்ப அவர்கள் எந்த உடலும் அவங்க எடுக்கலாம். தட் இஸ் தாழ்ந்த மனித உடலை விட தாழ்ந்த உடலுக்கு அவர்கள் அந்தந்த இடத்துல இருப்பார்கள் அப்படின்னு தெரிஞ்சு. ஸோ நம்ம நேற்று பார்த்தோம் டீட்டெயிலா, தட் இஸ் இந்த மனித உடலை பகவானை சென்றடையறதுக்கு நம்ம ஏதுவாக ஒரு கருவியாக உபயோகப்படுத்தாவிட்டால் நம்மளுடைய ஆத்மாவை கொள்வதற்கு சமமாக அது கருதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஏனென்றால் இந்த மனித உடல் கிடைக்கிறது ரொம்ப அரிது. இந்த 84 கோடி ஸ்பெஷல் 84 லட்சம் இந்த உயிர்வாழிகள் இருக்கு இல்லையா, தட் இஸ் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஸ்பீசிஸ் ஆஃப் லிவிங் பீயிங்ஸ் இல்லையா. அந்த 86 லட்சத்துல அப்படியே அதை சொல்றது கடைசியில் நம்ம மனித உடல் கிடைக்குது. அது ரொம்ப அரிது. ஸோ அதை நம்ம பயன்படுத்த வேண்டும் அப்படின்ட்டு நமக்கு தெரிகிறது. ஸோ இதுல பார்க்கும்போது பந்தப்படுத்தும் சக்தி சத்துவகுணத்தில் இருக்கும்போது பந்தப்படுத்தும் சக்தி என்ன, இன்பம், திருப்தி, ஞானம், உயர்வு, இவற்றும் தொடர்பு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சத்துவகுணத்தை பந்தப்படுத்தும் சக்தி. அறிகுறிகள் எப்படி 11 - 13 வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த ஸ்லோகத்திலிருந்து உடலின் எல்லா கதவுகளும் ஞானத்தில் பிரகாசிக்கும் போது பாவ விளைவுகளிலிருந்து ஒரு உடலை விடுவிக்கும். ஏன் நம்ம எல்லா புலன்களையும் உடலையும் நம்ம ஞானத்தில் ஞானத்தினால் பிரகாசப்படுத்தி அப்புறம் என்ன பாவ செயல்களை செய்யாமல் இருக்கும் பொழுது நம்ம உயர்ந்த நிலையில் உயர்ந்த நிலைக்கு நாம் சென்றடைய முடியும் அப்படின்னு பார்க்கணும். மரணத்தின் போது அடையும் இலக்கு என்ன, சத்துவகுணத்தில் இருந்தா சாதுக்கள் வகிக்கும் தூய்மையான உயர் லோகங்களை சென்றடைகிறான் அப்படின்ட்டு நமக்கு தெரியாது. ஸோ செயலின் பலன்கள் என்ன, 16 - 18 பார்த்து தூய்மையானவை ஞானத்தை, எப்படி சத்துவகுணம்னா தூய்மையான செயல்கள், ஞானத்தை விருத்தி செய்யக்கூடியவை, நம்மளுடைய ஞானத்தை எக்ஸ்பேண்ட் இல்லையா டெவலப் பண்ணக்கூடியவை சத்துவகுணம் படிப்படியாக உயர் லோகங்களுக்கு மேல் நோக்கி சென்றுகின்றனர். இதுல ஒன்று கவனிச்சுக்கோங்க, தட் இஸ் நம்ம இன்னும் இந்த பிறப்பு விடுபடல, நம்ம பகவானை சென்று அடையல. சத்துவகுணத்துல இதெல்லாம் அந்த மேல் இருக்கிற உயர்ந்த பிளானட்ஸ் இல்லையா உயர்ந்த கிரகங்களுக்கு செல்ல முடியும் அப்படின்ட்டு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி ரஜோகுணம் இருக்கிறவங்க என்ன, அவங்களுடைய பந்தப்படுத்தும் சக்தி என்ன, பலநோக்கு செயல்கள், பற்றுதல், ஆசைகள் மற்றும் பல வகையான இந்த சென்ஸ் ஆப்ஜெக்ட்ல புலனோக்கு செயல்கள், பலநோக்கு செயல்கள், புலன்ப செயல்கள், இதெல்லாம் இந்த பந்தப்படும் சக்தியா இருக்கிறது. அப்போ அறிகுறிகள் என்ன, கட்டுப்பாடற்ற ஆசைகள், பேராசை வரும். நமக்கு இருக்கிறத வச்சு பெரும் பற்றுதல் உண்டாகும். அதே மாதிரி நம்ம செய்யக்கூடிய செயல் முன்னாடி சொன்ன மாதிரி பலநோக்கு செயல், ஏதாச்சும் ஒரு பலன் இருந்தால் தான் அந்த செயல்கள் ஈடுபடுவோம். ஸோ ரொம்ப பிரயத்தனம் இருக்கும், எப்பவும் துக்கத்துல தான் இருப்போம், நம்ம டென்ஷன் தான். மரணத்தின் போது அடையும் இலக்கு என்ன, பூலோக கிரகத்தில் பிறப்பு, இதே கிரகத்துல பிறப்போம். நம்ம அந்த செயல்கள் பலன்கள் என்ன, 11 பார்த்தது துக்கம், பேராசை, பூலோக கிரகங்களை நம்ம அறிந்து கொண்டே இருப்போம்.
ஸோ இதுதான் ரஜோகுணத்தினுடைய நிலை. ஸோ இந்த தமோகுணத்தில் இருக்கும்போது என்ன பந்தப்படும் சக்தினா பைத்தியக்காரத்தனம், சோம்பேறித்தனம், தூக்கம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற செயல்கள். அறிகுறி என்ன? மயக்கம், இருள், பைத்தியக்காரத்தனம், செயலற்றமை, இதெல்லாம் அது தமோகுணத்தில் இருக்கு. அதே மாதிரி மரணத்தின் போது அடையும் இலக்கு என்ன? கீழ்நிலை பிறவியை அடைதல். அது தாழ்ந்த கீழே இருக்கிற பிளானட்ஸ் பிறப்போம். அது மட்டுமா நம்ம உருவம் எப்படின்னு சொல்ல முடியாது. மனித உருவம் கண்டிப்பாக கிடையாது. செயலின் பலன்கள் எப்படி இருக்கு? முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம், மயக்கம், நரக வாழ்வே. நரக வாழ்வை தான் நம்ம அடைவோம் அப்படின்ட்டு தெரியும். ஸோ ஒவ்வொரு குணத்தினுடைய நம்ம இந்த குணத்தில் செயல்பட்டால் என்ன அப்படின்ட்டு நம்ம இந்த டேபிள்ஸ்ல பார்க்கணும். ஸோ சத்துவ குணத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா? சம்மரைஸ் பண்ணும்போது நம்ம என்ன? செயல் பலன்கள் தூய்மையானவை, ஞானத்தின் திருப்தி, அதே மாதிரி படிப்படியாக உயர்ந்த உலகத்தில் செல்வோம். ரஜோகுணம்னா துக்கம், பேராசை, பூலோக கிரகத்தில் இருப்போம். அதே மாதிரி தமோ குணத்துல முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம், மயக்கம், நரக வாழ்வை நாம் அடைவோம். ஸோ இதிலிருந்து நம்ம குணங்களும் அதோடைய இலக்கும் அதனால் நம்ம செய்யக்கூடிய இந்த செயலின் பலன்களையும் எல்லாம் நம்ம அப்போ வரைக்கும் பார்ப்போம். ஸோ மரணத்தின் போது நம்ம அடையும் இலக்கையும் நம்ம அதிலிருந்து பார்ப்போம். ரைட், அறிகுறியும் பார்த்தோம் நம்ம. ஹரே கிருஷ்ணா. ஸோ அப்போ லாஸ்ட் செக்ஷன். இப்போ நம்ம லாஸ்ட் செக்ஷன் என்ன? குணங்களை தாண்டி எப்படி செல்லலாம் அது நம்ம பார்க்க போகிறோம். குணங்களை தாண்டி செல்லுதல் அப்படின்னா அதற்கு நம்ம என்ன தாண்டி அவர்களுடைய அறிகுறிகளை பற்றி பார்ப்போம். அவர்களது நடத்தை என்னன்னு பார்ப்போம். நம்ம அதுலேருந்து எப்படி தாண்டுவது என்ற படிப்பினையும் நமக்கு கிடைக்கும். அதை நாம் பின்பற்ற வேண்டும் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஸோ இந்த அறிகுறிகள் எப்படின்னா, தட் இஸ் நடுநிலையானவர்கள். அவர்கள் எந்த சமநிலையில் எப்போ இருப்பாங்க. தட் இஸ் அவர்கள் இந்த புலன்களின் தூண்டுதல்களை பற்றி பொருட்படுத்த மாட்டார்கள். எல்லாம் சமநிலையில் அவர் சொல்லுவாங்க இல்லையா? நம்ம பகவத்கீதையில பார்த்துருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி இன்பம், துன்பம், குளிர், வெப்பம் இதெல்லாம் அவர்களுக்கு சமமாக தான் எடுப்பாங்க. அதனால எந்த விதத்திலையும் பாதிக்கப்பட மாட்டார்கள். ஸோ அவர்கள் ஏக்கத்திலிருந்து விடுபட்டவர்கள். அவர்கள் எனக்கு கிடைக்கல. ஏன்னா அவர்களுக்கு ஆசை இல்லை. ஆசையை கண்ட்ரோல் பண்ணும்போது ஏக்கமே இருக்காது இல்லையா? அதனால பொறாமையும் இருக்காது. மற்றவர்களுக்கு அது கரைச்சு அந்த பொறாமையும் இருக்காது. இதெல்லாம் இருக்கும்பொழுது நம்ம இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்வதற்குரிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு பார்த்தோம் நம்ம. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? நடுநிலைமையில இருப்போம். போகும்போது சமநிலையில நம்ம யோசிப்போம். பொறாமையிலிருந்து விடுதலை பெறும்போது நம்ம உடல் நம்ம நாம் ஆத்மாவுக்கும் உடலுக்கும் இருக்க வித்தியாசம் நல்லா இருக்காது. ஞானத்தில் இருக்கும் பொழுது நம்ம இந்த உடல்னு நினைச்சதான் பற்றுதல் வரும். உடல் இது ஒரு கருவி தான். எதற்காக உபயோகிக்க வேண்டும்? பகவானை சென்றடையறதுக்கு நம்ம உபயோகிக்க வேண்டும். அந்த நிலையில் நம்ம இருந்தால் எப்போதும் சமநிலையில் இருக்க முடியும் அப்படின்ட்டு தெரிகிறது. ஸோ நம்மிடம் இல்லாததை எண்ணி நாம் இயங்குவது அது அப்படி அதெல்லாம் எப்போ வருது? நமக்கு ரஜோகுணத்துல வருது இல்லையா? அப்போ இந்த உடல் அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட் வருது. நான் அப்படின்னு ஆத்மாவும் உடலும் ஒன்றும் நினைக்கிறவங்க தான் அதை நினைப்பாங்க. ஸோ அதனால் நம்ம சமநிலை அடையும் போது நமக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணமா வராது. வரப்போகாத ஒரு எதிர்காலத்துக்காக தற்பொழுதுடைய சந்தோஷத்தை பறித்து கொடுக்கும். ஸோ நம்ம வரப்போற எதிர்காலம் நம்ம ஏன் வரி பண்ணோம்? நம்ம கிருஷ்ண மேல நம்ம ஃபுல்லா சரணடைந்து நம்ம பக்தி தொழில் ஈடுபடும் போது நமக்கு இந்த தற்போதைய சந்தோஷமா இருக்கட்டும், இல்லை நிலைக்காத காரியம் இது சந்தோஷமா எதுவுமே நம்ம எண்ண மாட்டோம். ஸோ எதிர்காலம் கிருஷ்ணர் கையில நம்ம கிருஷ்ணரை நம்பும்போது எதிர்காலம் கிருஷ்ணர் நமக்கு உகந்த எதிர்காலம் நமக்கு இருக்கும் அப்படின்ட்டு அந்த நம்பிக்கையும் வரும் நமக்கு. ஸோ இது கேள்வி கேட்கலாம். இப்போ அப்படி சொன்னீங்கன்னா சார் நான் வீட்டில் ஒன்றும் பண்ணாமல் அப்படி இருந்தால் போதுமா? அப்படி கிடையாது. பகவத்கீதையில கிளியரா சொல்லியிருக்கு. அவரவர்கள் செய்யக்கூடிய அவர்களுக்காக விதிக்கப்பட்ட செயல்களை செய்ய வேண்டும். இந்த செயல்களை செய்யும் போது நம்ம எப்படி செய்யணும்? அதை பகவானை முன்னிறுத்தி நாம் செய்ய வேண்டும். அதெல்லாம் கிளியரா சொல்லியிருக்கு. ஸோ கலிகாலத்துல நம்மளுடையது துறவு அப்படின்னு சொல்லி காட்டுக்கோ இல்லை ஒன்றும் செய்யாம இருக்கிறது கிடையாது. அவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள பணிகளை செவ்வன செய்ய வேண்டும் அப்படின்ட்டு பகவத்கீதை சொல்லியிருக்கு இல்லையா? அதனாலதான் அர்ஜுனன் கலங்கி இருக்கும்போது பகவான் என்ன சொல்றாரு? உன் கடமையை செய். ஒரு போராளியோட கடமை என்ன? போரிட வேண்டும்.
அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அது நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிகிறது, அவரவர்களோட நடத்தை என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த திட திட தட் இஸ் திடர் முனி இல்லையா, அந்த மாதிரி ஸ்திரித திடர் முனி அப்படின்னா அந்த மாதிரி நிலையில் இருக்கிறவர்கள் எப்படின்னா எல்லா சூழ்நிலையிலும் உறுதியாக இருப்பாங்க. அவர்களுக்கு புகழோ பழியோ இதெல்லாம் பாதிக்காது. அவர்கள் மானமோ அவமானமோ ஒன்றும் பாதிக்காது அவர்களை. இன்பமோ துன்பமோ எல்லாம் அவர்கள் ஒன்றாக கொள்வார்கள். விரும்பியதோ விரும்பாததோ விரும்ப வேண்டும் மாட்டாங்க. அவங்க என்ன அவங்களுக்கு ஒரே விருப்பம் பகவான் தான், மனதுல வேற ஒண்ணுமே இருக்காது. அதனால இந்த பௌதிகத்துல அவங்க விருப்பமும் இருக்காது, விரும்பாததும் இருக்காது. அவங்க பாட்டுக்காக நெடுநிலையில இருப்பாங்க. எல்லாவருடனும் அவர்கள் சமமாக பழகுவார்கள். அவர்களுக்கு பாத்தீங்கன்னா, இது நேற்று பாகவதம் படிக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு இது பார்த்தேன். என்னன்னா இந்த கேள்வி கேட்பாரு. தட் இஸ் இந்த 7th சாப்டர்ல பாகவதத்துல 7வது காண்டத்துல இந்த கேள்வி எல்லாம் வரும். அதுல பகவான் கிட்ட கேட்பாங்க. சாரி, சூத்த கோசாமி கிட்ட முனிவர்கள் கேட்பாங்க, எப்படி இந்த இவங்கெல்லாம் இருக்காங்க சிசுபாலன் இவங்கெல்லாம் இருக்காங்க, அது மாதிரி அரக்கர்களை அவர்கள் பகவான் கொன்ற பிறகு அவர்களுக்கு எப்படி மோசம் கிடைக்குது? அவர்கள் பகவானுக்கு எதிராகத்தானே அவர்கள் பிரவர்த்தித்தார்கள், எப்படி இந்த மாதிரி போகும் அப்படின்னு கேட்டாங்க. அதுதான் பகவான் கிளியரா சொல்றாரு. நமக்கு 2-3 இது நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். ஒண்ணு நமக்கு தெரியும், பகவான் கைப்பட எது செய்தாலும் அது புனிதமாக இருக்கிறது. நமக்கு எவ்வளவு பாவங்கள் எல்லாம் செய்தாலும் அந்த பகவானுடைய சந்நிதியில் பகவானுடைய அந்த இது பட்டால் ஸ்பரிசம் பட்டாலே பாவங்கள் எல்லாம் எரிந்து போய்விடும். ஸோ இந்த எல்லா இந்த என்ன சொல் அரக்கர்கள் ஆகட்டும், இல்ல இந்த சிசுபாலன் போன்ற அவருடைய எதிரிகள் ஆகட்டும், பகவானுடைய ஸ்பர்சம் படும்போது என்ன அது அவர்கள் தூய நிலையாகுது. அது ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, அவர்கள் எப்படி ஒரு டிவோட்டி பகவானை நினைத்துக் கொண்டிருக்கோம், அதே மாதிரி அவருடைய எதிரிகளும் பகவானை பத்தியே இது நினைச்சிட்டு இருக்காங்க. எப்படி இது பண்ணலாம், எப்படி இது பண்ணலான்ட்டு சதா பகவானை நினைச்சிருக்காங்க. அதான் சொல்றேன், கிருஷ்ணரை சதா நினைத்து கொண்டிருக்கும் பொழுது நம்ம பாவ செயல்கள் எல்லாம் நீங்கிவிடும் சொல்லும்போது எப்படி அகன்று விடும். அப்படி இருக்கும்போது அதோடைய உக்ரம் அவங்க மேல படாது. ஸோ அதனால அவர்கள் பகவானில் லயிக்கிறது, இந்த பிரம்ம ஜோதிக்கு செல்ல தகுதி அடைகிறார்கள். அவர்கள் அது எதிராக நடந்திருக்கலாம், ஆனால் பகவானே நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த எதிராக நடக்கிறது கூட பகவான் புரிந்திருக்கு. அவர் அதை பொறுத்து அதுக்கு அவர்களுக்கு இதுக்கு இந்த பிரம்ம ஜோதியில் செல்வதற்கு அவர் அவர்களுக்கு அருள் புரிகிறார். அதனாலதான் சொல்றாங்க, தட் இஸ் ஒரு உயர்ந்த ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பக்தன் கூட அவர்கள் நண்பனும் எதிரியை யாரையும் பார்க்க மாட்டாங்க, எல்லாரையும் சமம். பகவானும் அதே மாதிரி தான், அவர் எல்லா ஆத்மாக்களையும் சமமாக தான் பார்க்கிறார். அப்போ நினைக்கலாம், ஓகே நீங்க இப்படி சொல்றீங்களே, சில சேவகங்களை சொல்லியிருக்கு இல்லையா, தட் இஸ் யார் என்னிடம் சரண் அடைகிறோம் அவர்களை எனக்கு ரொம்ப பிரியம். அப்சல்யூட்லி, கண்டிப்பா பிரியம் உண்டு. ஆனால் பகவான் அவருடைய அந்த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் இல்லையா, உன்னத நிலையில் இருக்கும்போது எல்லாரையும் அவர்கிட்ட வர வேண்டும் தான் அவர் நினைக்கிறார். அவரு ஸோ இந்த பகவான் சரணடைந்து பகவானுக்கு ஏதுவாக இருக்கிற காரியங்களை செய்யும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம சீக்கிரம் பகவான் கிட்ட போக முடியும். நம்ம நல்லது செய்து பகவானுடன் செல்ல முடியும். ஸோ இந்த அரக்கர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய லீலைகள்ல ஒவ்வொரு அதுக்கு பின்னாடி இன்னொரு ஸ்டோரி இருக்கு, இன்னொரு காரணம் இருக்கும். அதனால்தான் அவர் சர்வ காரிய காரணம் எங்கிருந்து வருது, இவர்கிட்ட இருந்தா வருது, பகவான் கிட்ட இருந்தா வருது. ஹி நோஸ், பகவானுக்கு ஒவ்வொருத்தருக்கு எப்படி அப்படின்னு அவருக்கு கண்டிப்பாக அது தெரியும். எல்லாத்துக்கு பின்னாடி ஒரு காரணம் உண்டு இல்லையா. சிசுபாலன் யாரு, ஜெகாய் மாதா இல்லையா, அவங்க சாரி இவங்க ஜெய விஜயா இல்லையா. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. ஸோ அதை நம்ம நினைச்சிட்டு பகவான் இந்த மாதிரி தீய செயல்களை செய்தால் கூட எனக்கு விமோசனம் கிடைக்கும் நினைச்சு அது தவறு. ஸோ அது யாருக்கு புரியும், ஒரு விஸ்டம், தட் இஸ் வயசானால, தட் இஸ் புத்தி ஞானம் இருக்கிறவங்க அது புரியும். ஞானம் எப்படி கிடைக்கிறது, நம் குருவினாலும் அதே மாதிரி நம்மளுடைய இதிகாசங்கள்ல இருந்து நம்ம படிக்கும் போது நமக்கு அது தெரிந்து கொள்ள முடிகிறது. அது நம்ம இது மனசுல வச்சிருக்கணும். ஸோ மனம் போன போக்கில் எப்பொழுதும் நம்ம இந்த இந்த ஸ்திரமான, தட் இஸ் சமநிலையில் இருப்பவர்கள் அதை நினைக்க மாட்டாங்க.
அவங்க வந்து எல்லாம் வந்து கிருஷ்ணரிடம் தங்களை சரணடைத்துக் கொண்டு ஆன்மீக பயிற்சி உறுதியாக இருப்பார்கள் அவர்கள். அதுதான் வந்து திரதீர் முனி அப்படின்னு சொல்லுங்க இவங்க எல்லாம். ஸோ இதுதான் வந்து நம்ம கடைபிடிக்க வேண்டிய நிலை. ஓகே, இந்த பேக்ரவுண்டை வச்சுட்டு நம்ம இப்போ ப்ரொசீட் பண்ணலாம். 14.19 யார் வாசிக்கிறீங்க? கவிதா மாதாஜி, நீங்க வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण प्रभु जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. नान्यं गुणेभ्य कर्तारां यदा दृष्टा दृष्टानुपश्यति गुणेभ्यश्च परं वेत्ति மத்பாவம் சோ அதிகச்சதி. எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களைத் தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும் பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கையை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ என்ன இது, எல்லா செயல்களிலும் இயற்கையின் குணங்களை தவிர வேறு கர்த்தா யாரும் இல்லை என்பதையும் பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்பதையும் அறிந்து முறையாக காண்பவன் எனது ஆன்மீக இயற்கை அடைகிறான். இது ரொம்ப முக்கியம். இதுதான், தட் இஸ் பரமபுருஷ பகவான் இந்த இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். என்ன, இந்த இயற்கை குணம் அவருடைய பகிரங்க சக்தியிலிருந்து தான் ஏற்பட்டது இல்லையா? அவர் தான் வந்து அவருடைய சோர்ஸ் எங்கே அவர் தான். ஸோ அதனால அவர் அதற்கு அப்பாற்பட்டவர். ஸோ இந்த முக்குணங்களின் இந்த இஃபெக்ட் யார் மேல வரும்? இங்க இருக்கிறவர்கள் தான். தட் இஸ் நம்ம ஜீவாத்மாக்கள் இங்கே பிறக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்துல வந்து அவர்களுக்கு அவர்களுடைய இச்சைகளை நடத்தி கொடுப்பதற்கு வேண்டிதான் இந்த கிரியேட் ஆயிருக்கு இல்லையா நம்ம இந்த பிரபஞ்சம். ஸோ இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த உடனே இந்த முக்குணங்கள் வந்து நம்மளை வந்து அதோட இஃபெக்ட் நம்ம மேல வர ஆரம்பிச்சது. அதனாலதான் சொல்றாங்க எல்லா செயல்களும் இயற்கையின் குணங்களை தவிர வேற கர்த்தா யாரும். முக்குணங்களால் தான் நம்ம ஆட்டி படைக்கப்படும். இந்த படத்துல பாக்குற மாதிரி இந்த முக்குணங்களால் தான் நம்ம ஆட்டி படைக்கிறோம். ஸோ அதை எப்படி நம்ம ஆட்டி படைக்கிறதுக்கு அளவு பண்ணலாம் அப்படின்னா நம்மளுடைய இந்த லிமிட்டட் ஃப்ரீடம் சொல்றோம் இல்லையா, நம்ம பகவான் நமக்கு அளிச்சிருக்கிற அந்த லிமிட்டட் ஃப்ரீடம், அதை நம்ம என்ன வந்து மிஸ்யூஸ் பண்றோம். நம்ம வந்து கரெக்டாக அதை யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம சத்துவகுணம் அதை தாண்டி சுத்த சத்துவத்துக்கு செல்லலாம். ஆனால் அதை வந்து எனக்கு நான் தான் அப்படின்ட்டு அந்த அகங்காரம் வந்து நம்ம வந்து பகவான் மேலேயும் நம்ம வந்து என்விஎஸ் இல்லையா, அவர் மேல நம்ம வந்து பொறாமைப்பட்டு அவரை மாதிரி நம்ம இருக்கணும்னு சொல்லி எல்லாத்துக்கும் எனக்கு தான் பவர் அப்படின்னு நினைச்சு நம்ம செயல்பட ஆரம்பிச்சோம்னா அந்த குணங்கள் நம்மளை அதோடைய நம்ம பார்த்தோம் அந்த டேபிள்ல பார்த்தோம் இல்லையா, அதோடைய அந்த ஒவ்வொரு குணத்திற்கும் இருக்கக்கூடிய அந்த ஸ்பெசிபிக் கேரக்டரிஸ்டிக் இருக்கு இல்லையா, அதே மாதிரி நம்ம அந்த அந்த நிலையில நம்ம வந்து பின்பற்றுவோம். அப்பொழுது என்ன, நமக்கு வந்து பகவானை சென்றடைய முடியாது. இந்த பிறப்பு இந்த சுழற்சியில வந்து மாட்டிக்கிட்டு தான் இருக்க போறோம். அதனால நம்ம என்ன செய்ய வேண்டும், இந்த குணங்களில் வந்து சத்துவ குணம் வந்து நம்ம யுத்த சத்துவத்தில் இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டு நம்ம பிரவர்த்திக்கும் பொழுது பகவானை சென்றடைய முடியும். அதோடைய கேரக்டரிஸ்டிக் நம்ம பார்த்தோம், அந்த 3 ஸ்லைடு பார்த்தோம்ல அதுக்கு முன்னாடி, அதுல சொன்ன மாதிரி தான் சமநிலை இருக்க வேண்டும். அதனாலதான் சொல்லுவாங்க நம்ம அந்த உயர்ந்த அந்த உத்தம அதிகாரி நிலை நமக்கு வரணும். அந்த மாதிரி வரும்போது என்ன ஆகுதுன்னா எல்லா ஜீவாத்மாக்களையும் ஒன்னா தான் பார்க்க போறோம். அதே ஒரு யானையானாலும் சரி, ஒரு மனித பிறவியா இருந்தாலும் சரி, எல்லாம் சமமான பார்க்க முடியும் அப்படின்ட்டு நம்ம பகவத்கீதை நமக்கு எடுத்து வைத்துள்ளது. ஓகே, ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஆத்மா வந்து உடல் நமக்கு தெரியும் முக்குணங்களால் வழங்கப்பட்டது. நம்ம இந்த உலகத்தில் நம்ம பிறகு நமக்கு தெரியும் இந்த 24 எலிமெண்ட்ஸ்ல ஒன்று என்ன, முக்குணங்கள் இல்லை, அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேஜ். அப்புறம் நம்ம பிறந்த அப்புறம் வந்து அந்த முக்குணங்கள் வந்து நம்மளை வாதிக்க ஆரம்பிக்கிறது. ஸோ நம்ம உங்களுடைய இந்த லிமிட்டட் ஃப்ரீடம் யூஸ் பண்ணும்போது எப்படியில் நம்ம செல்ல போறோம்ன்றது நம்ம தீர்மானிக்கிறோம். அந்த முக்குணங்கள் அதற்கு ஏற்ப சத்து குணத்தில் இருக்கும்போது நல்லது வரும், அதே மாதிரி தமோ குணத்தில் வரும்போது நமக்கு கீழ்த்தரமான செயல்கள் நம்ம ஈடுபடுவோம். ஆனா நம்ம யாரு ஆட்டி படைக்கிற முக்குணங்கள் இல்லையா, அது நமக்கு தெரியாது. உடல்ல செயல்களும் வந்து முக்குணங்கள் வழி நடத்தப்படுகிறது. இலக்கு முக்குணங்கள் உறுதி செய்யப்படுது. இலக்கு பார்த்தோம் இந்த ஸ்லைட்ல பார்த்தோம்னா என்ன, ஒவ்வொரு சத்துவ குணத்துல இருந்தா என்ன இலக்கு, அதே மாதிரி ரஜோ குணத்துல இருந்தா என்ன இலக்கு, தமோ குணத்துல இருந்தா என்ன இலக்கு அப்படின்றது நம்ம அதை வந்து புரிஞ்சுக்கிறோம். ஸோ ஆத்மா வந்து இவைகளில் தனித்து நிற்கலாம். ஜீவாத்மா இந்த முக்குணங்களுடைய தனித்து நிற்க வேண்டும். பரமபுருஷர் இதற்கு அப்பாற்பட்டவர். அதனால ஆத்மா வந்து பரமபுருஷர் நம்ம லயித்து
இருக்கும்போது, இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு செயல்படும் போது, சுத்த சத்துவத்தில் செயல்படும் போது விடுதலை அடைகிறான் அப்படின்ட்டு நமக்கு தெரியும். ஸோ இதுதான் முக்தி அளிக்கும் ஞானம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த 20th ஸ்லோகம் லலிதா மாதாஜி படிங்க மாதாஜி. அடுத்தது லீலாவதி மாதாஜி. இப்ப லலிதா மாதாஜி படிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. देहि देह समुद्भवा जन्म मृत्यु जरा दुःखे विमुक्तो அமிர்தம் அஸ்னுதே. உடலை உடையவன் ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது பிறப்பு, இறப்பு, முதுமை மற்றும் இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று இந்த வாழ்விலேயே அமிர்தத்தை சுவைக்க முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? இதுல நமக்கு என்ன தெரியுது? தட் இஸ், இந்த உடலை உடையவன் யாரு? ஆத்மா இல்லையா? ஜட உடலுடன் தொடர்புடைய இந்த 3 குணங்களிலிருந்து உயர்வு பெற முயலும் போது, அப்படி செய்யும் போது என்ன ஆகுது? பிறப்பு, இறப்பு, முதுமை இவற்றின் துன்பங்களிலிருந்து விடுதலை பெற முடியும். எப்போ? இந்த வாழ்விலேயே அந்த அமிர்தத்தை சுவைக்க முடியும். உயிரை விடணும்னு கிடையாது, இந்த வாழ்விலேயே அந்த அமிர்தத்தை நமக்கு சுவைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 4 வகையான என்ன? பிறப்பிறப்பு, முதுமை, அப்புறம் டிசீஸ் இல்லையா? அந்த 4 வகையான, தட் இஸ் நம்ம இந்த 4 வகையான துன்பங்களுக்கு ஒரு உயிர் வாழி நம்ம அதற்கு நம்ம வி ஆர் பவுண்ட் பை திஸ் 4 இல்லையா மிசரிஸ். ஸோ இந்த 4லிருந்து அப்பாற்பட்டு வரணும்னா பிறக்கக்கூடாது. இந்த பிறப்பு இறப்பு விடுதலை பெற வேண்டும் இல்லையா? அது முக்கியம். ஸோ எப்படி நம்ம இதுல இருந்து, இந்த சுழற்சியிலிருந்து விடுபட முடியும்? எப்படி விட முடியும் அப்படின்னா, மெயினா இந்த முக்குணங்களிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அதுதான் நம்ம என்ன சொல்றோம்? சுத்த சத்துவம் இல்லையா? சத்துவம் நல்ல உயர்ந்தது. சுத்த சத்துவத்தில் இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யறோம்? நம்ம பகவானில் வைத்து பகவானுக்கு வேண்டிய காரியங்களை செய்து பகவானை மையமாக வைத்துக் கொண்டு செய்யும் பொழுது எந்த பலனையும் எதிர்பார்க்காமல், அதே மாதிரி எந்த ஆசையும், பகவானை தவிர வேற எந்த ஆசையும் இல்லாமல் நாம் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையிலே அமிர்தத்தை வைக்க முடியும். ஏதாச்சும் எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? இந்த வாழ்க்கையில மனிதரை எடுத்திருக்கும் பொழுது அவர்கள் இந்த அமிர்தம், என்ன அமிர்தம்? பிறப்பு இறப்பு என்கின்ற இந்த அமிர்தத்தை சுவைக்க முடிந்த அவர்கள் சொல்ல முடியும்? யாராச்சும் சாஸ்திரங்கள் இருந்து யாராச்சும் எக்ஸாம்பிள்ஸ்? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க பிரபு. நான் கேள்விப்பட்டது அமரீஷ் மகாராஜா 5 எல்லா புலன்களையும் எல்லாம் கிருஷ்ணனுடைய சேவையிலேயே நடக்கிறது, கோவில் நடக்கிறது, வாய் ஸ்லோகம் சொல்றதோ பாடுறதோ, அதே மாதிரி பகவான் பிரசாதம் சாப்பிடுறது, எல்லா புலன்களையும் நம்ம அவர் மேல ஈடுபடுத்துறதுனால நம்ம எங்க கோலோகத்துல என்ன பெனிஃபிட்டோ அதே என்ஜாய்மெண்ட். அவர் அவர் அந்த சாபம் கொடுத்து பிரச்சனை பண்ணப்ப கூட, ஏகாதசி என்னைக்கு துர்வாசம் பண்ணப்ப கூட he was not at all reacting, கூலா இருக்காரு. அந்த மாதிரி ஒரு நிலைமை வருது. அந்த நிலைமை தான் எல்லாருக்கும் அந்த நிலைமை வராது. யாரும் அட்டாக் பண்றாரு, பூதத்தை விட்டு அட்டாக் பண்றாரு, அப்போ கூலா இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அவர் அந்த நிலையை அடைஞ்சிட்டாருன்னு அர்த்தம் நான் ஃபீல் பண்றேன். எக்ஸாக்ட்லி. அது நல்ல எக்ஸாம்பிள் அம்பரீஷ் மகாராஜ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வேற எல்லாம் ஞாபகம் வருது உங்களுக்கு? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி. பிரஹ்லாத் மகாராஜ். கரெக்ட், அப்சல்யூட்லி வெரி குட். அவரு அப்புறம் வேற என்ன எக்ஸாம்பிள்? நிறைய எக்ஸாம்பிள் சாஸ்திரத்துல. துருவ மகாராஜ் அப்சல்யூட்லி இல்ல, கிளாசிக் கேஸ் இல்லையா? அவர் சின்ன குழந்தை, அவர் எனக்கு எல்லாத்த விட இல்ல பெரிய ஒரு சாம்ராஜ்யம் வேணும் அப்படின்னு எல்லாம் அவர் இது பண்ணுவார் இல்ல, எல்லாரை விட உயர்ந்த. துருவ மகாராஜோட துருவ மகாராஜ என்னன்னாக்கா அது எங்கேயோ போயிடுச்சு. அது நான் கண்ணாடி துண்டு தேடி வந்திருக்கேன் அவங்ககிட்ட, நீ என்ன வைரம் வெட்டி தான் கொடுக்குறீங்கிற அளவுக்கு அவர் ரொம்பவே இதாயிட்டாரு. சொல்ல முடியாது. அது ரொம்ப நல்லா இருக்கு. சோ அதுதான் நம்ம நிலை. தட் இஸ், நம்ம சிலவங்க நினைப்பாங்க நமக்கெல்லாம் இந்த ஜென்மத்தில இல்ல இந்த நிலையிலேயே நம்ம இந்த பிறப்பு இந்த சுழற்சியிலிருந்து விடுபட முடியுமானா முடியும். எப்போ நம்ம கிருஷ்ணரையே நினைத்த மனதில் கிருஷ்ணர் லைட் இருந்தால நம்ம கண்டிப்பாக பண்ண முடியும். அதுக்கு எடுத்துக்காட்டு இவங்கெல்லாம். ஸோ இந்த சாஸ்திரங்களே சொல்லியிருக்கு இல்லையா?
ஆனா நம்ம அந்த நிலைக்கு வரும். இப்போ நம்ம வந்து பார்க்கணும் எந்த நிலையில இருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சராசரியா இருக்கிற நம்ம எல்லாம் பார்த்தோம்னா நம்ம எல்லாம் இந்த முக்குணங்களுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறோம். ஓகே, இந்த முக்குணங்களுக்கு அடிமைப்படாமல் நம்ம வந்து பகவானில் வைத்திருந்து இந்த பகவான் மட்டும்தான் மையமா வைத்துக்கொண்டு நம்ம செய்யும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளும் அந்த நிலையை அடையலாம். ஸோ எல்லாரும் அதுதான் நம்ம செய்ய முற்படணும். நம்மளோட இலக்கு அதுதான். எப்படி நம்ம வந்து சுத்த சத்துவத்துக்கு அந்த நிலையை அடைய முடியும்? எப்படி நிலையை அடைய முடியும்னா இதுதான். அது சத்துவம் மட்டும் இல்லை, எந்த இருந்தாலும் பகவான் தான். அந்த மாதிரி இருக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா வில் ரைஸ் டு தட் பிளாட்ஃபார்ம். ஓகே, ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ என்ன சில இது வந்து இந்த கேள்வி கேட்கறதுக்கு காரணம்னா நிறைய பேர் நினச்சிக்கோங்க, நமக்கு அந்த நிலையை அடைய முடியுமா முடியாதான்னு. கண்டிப்பாக யார் வேணா அடையலாம். ஆனால் அதற்கு நமக்கு தேவை இதுதான், சமநிலை. அதே மாதிரி சமநிலைன்னா பகவானில் நாம் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க பகவான் கீர்த்தனம் எல்லாம் பாடி. அதனால தான் நான் சொன்னேன், அடுத்து நம்ம ஒவ்வொரு சண்டையும் நம்ம ஜாயின் பண்ணணும், எல்லாரும் ஒரு ஒரு கீர்த்தன். அது ராகம் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அது சொல்றது நல்லது. ஓகே, எல்லாரும் இது பண்ணுங்க. கிருஷ்ண உணர்வில் பக்தி கொண்டு செய்வதால் பக்தர் இருந்தால் ஜட உடலுடன் இருந்தாலும் ஆன்மீக ஞானத்தில் முன்னேறுவதால் ஜட இயற்கையின் ஆதிக்கத்திலிருந்து விடுபட முடியும். ஸோ ஜட இயற்கையின் ஆதிக்கத்தில் விடுபட வேண்டுமானால் ஆன்மீக ஞானத்தில் மூழ்க வேண்டும் அப்படின்ட்டு நம்ம இது வந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. 21 யார் வாசிக்கிறீங்க? லீலாவதி மாதாஜி நீங்க வாசிச்சிருங்க மாதாஜி. அடுத்தது சங்கரன் பிரபுஜி. லீலாவதி வாசிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. अर्जुन उवाच कैर्लिङ्गैस्त्रीन् गुणान् एतान् अतीतो भवति प्रभो किम् आचार कथं चैतां ஸ்திரீன் குணான் அதிவர்த்ததே. அர்ஜுனன் வினவினான், எம்பெருமானே, இந்த 3 குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் யாவை? அவனது நடத்தைகள் யாவை? இயற்கை குணங்களிலிருந்து அவன் உயர்வு பெறுவது எவ்வாறு? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இல்லையா, ரைஸ் கொஸ்டின் தான் இல்லையா? அர்ஜுன் கேட்கிறார், பகவானே நீங்க சொன்னீங்க, ஓகே, எம்பெருமான் இந்த 3 குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் அவை. ஓகே, எப்படி வந்து ஒருவர் வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பால் வந்து இருக்கிறார் அப்படின்னு எப்படி நமக்கு தெரியும்? ஏன்னா அது தெரிஞ்சாதான் நமக்கு வந்து ஃபீல் பண்ண முடியும். ஓகே, இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டவர்களில் இந்த ஜீவாத்மா இருக்காரு அப்படின்ட்டு அப்பதான் நமக்கு தெரியும். ஸோ இந்த கேள்வி நமக்கு வேண்டிய அர்ஜுனன் கேட்கிறார் இல்லையா? எம்பெருமானே இந்த 3 குணங்களை கடந்தவனை அறிவதற்கான அறிகுறிகள் யாவை அப்படின்னு கேட்கிறார். அது மட்டும் இல்லை, நடத்தை அவை எப்படி வந்து அவர் வந்து நடந்து கொள்வான், இயற்கையின் குணங்கள் வந்து அவன் உயர் பெறுவது எவ்வாறு இல்லையா? வெரி ரிலவென்ட் கொஸ்டின். ஏன்னா இது தெரிஞ்சாதான் அது நம்ம வந்து அதே மாதிரி பின்பற்ற முடியும் இல்லையா? அதை உணரவும் முடியும். அதற்காக அர்ஜுனன் இந்த கேள்வி கேட்கிறார். ஸோ இந்த 3 குணங்கள் நம்ம பார்த்துட்டோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது சங்கரன் 22 to 25. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. புக் இருக்குல்ல, சரியா தெரியுதா? ஓகே பிரபுஜி. ஓகே பிரபுஜி, நான் பார்த்தேன். ஓகே. ஸ்ரீ பகவானுவாச்ச பிரகாஷஞ்ச பிரவருத்திஞ்ச மோகமேவ ச பாண்டவ ந த்வேஷ்டி சம்பிரவருத்தானி ந நிவ்ருத்தானி காங்க்ஷதி உதாசீன வதாசீனோ குணைர்யோ ந விசால்யதே குணாவர்த்தந்த இத்யேவ யோ வதிஷ்டதி நேங்கதே சமதுக்க சுகஸ்வஸ்தஸ் சமலோஷ்டாஸ்ம காஞ்சனக துல்ய பிரியா பிரியோ தீரஸ் துல்ய நிந்தாத்ம சௌஸ்திதிஹி மானாபமானயோஸ்துல்யஸ் துல்யோ மித்ராரி பக்ஷயோஹோ சர்வாரம்ப பரித்யாகி குணாதீதஸ் ச உச்யதே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாண்டுவின் மைந்தனே,
பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றி இருக்கும் போது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கம் அடையாதவனும், இயற்கை குணங்களின் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக சஞ்சலமின்றி நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்பதை அறிபவனும், தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும், மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவனும், பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவனும், திடமானவனும், புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகியவற்றில் சமமாக நிலை பெற்றவனும், நண்பனையும் எதிரியையும் சமமாக நடத்துபவனும், எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான மனிதன் இயற்கை குணங்களை கடந்தவனாக கூறப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இங்க கிளியரா அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருந்தாரு கிருஷ்ணர் இல்லையா? பகவான் என்ன சொல்றாரு? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பாண்டவன் மைந்தனே, பிரகாசம், பற்றுதல், மயக்கம் ஆகியவை தோன்றி இருக்கும் பொழுது, இந்த 3 குணம் இல்லையா? சத்துவகுணம் பிரகாசம் சொல்லுவோம், பற்றுதல் ரஜோகுணம், மயக்கம் தமோகுணம் ஆகியவை தோன்றி இருக்கும் பொழுது அவற்றை வெறுக்காதவனும், அவை மறைந்திருக்கும் போது அவற்றிற்காக ஏக்கமடையாதவனும், இயற்கை குணங்களின் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக சஞ்சலமின்றி நடுநிலையில் அப்பாற்பட்டிருப்பவனும், குணங்களே செயல்படுகின்றன என்பதை அறிபவனும், தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவனும், மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக காண்பவனும், பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையவனும், திடமானவனும், புகழ்ச்சி இகழ்ச்சி மானம் அவமானம் ஆகியவற்றில் சமமாக நிலை பெற்றவனும், நண்பனையும் எதிரியையும் சமமாக நடத்துபவனும், எல்லா பலநோக்கு செயல்களையும் துறந்தவனுமான மனிதன் இயற்கை குணங்கள் கடந்தவனாக இருக்கிறான். என்ன சொல்றாரு அவரு? ஃபர்ஸ்ட் முதல்ல என்ன சொல்றாரு? இந்த குணங்கள் நம்ம மனிதனாக பிறந்தாலே பிரபஞ்சத்தில் முக்குணங்கள் ஆதிக்கம் செலுத்த வேண்டும். அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி உங்களுக்கு. இப்போ இங்க இருக்கிறவங்க, நீங்க இப்போ நம்ம 17 பேர் இருக்கோங்க. இதுல நீங்க சொல்லுங்க, இதுல எந்த குணத்துல நம்ம இருக்கோம் சொல்ல முடியுமா? ஒவ்வொருத்தரும் சொல்லுங்களேன், ஒரு 4-5 பேர் சொல்லுங்களேன், என்ன குணத்துல நீங்க இருக்கீங்க? ஃபார் எக்ஸாம்பிள் சங்கரம் ரஜோகுணத்துல இருக்கீங்க. ஓகே, சத்துவகுணத்துல இருக்கீங்க மாதாஜி. நம்ம ஆல் மிக்சர் குணத்துல இருக்கோம் குருஜி. என்னங்க டயத்தை பிரகாரம் நம்ம குணம் சேஞ்ச் ஆகும். நம்ம ஒரே குணத்துல இருக்க முடியாது. 3 குணம் மிக்ஸா இருக்கும் நமக்கு, எவ்வளவுதான் அறிவு இருந்தாலும். இப்ப நைட்டு சாயந்தரம் தூங்குறோம்னாக்கா தம குணம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடுறது. வேலைக்கு ஓடுறோம் நம்ம, அப்ப ரஜகுணம் வந்துடுறது. காலங்காலத்தை எந்த தடவை நம்ம சுவாமி ஸ்லோகம் சொல்றோம், அப்ப நமக்கு சத்துவ குணம் இருக்கு குருஜி, அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரியா குருஜி? நம்ம அதுக்கு கேட்டுட்டு நம்ம ஃபைனலா ஒரு இது பார்க்கலாம். எப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதுன்னு பார்க்கலாம். சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. முக்குணங்களிலிருந்து விடுபட்டு கட்டுப்பாடெல்லாம் இருக்கிறதை விட நான் கேட்கறது, நீங்க எந்த குணத்துல இருக்கீங்க? அவ்வளவுதான், சிம்பிள், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். நீங்க எந்த குணத்துல இருக்கீங்க அப்படின்ட்டு. நான் சத்துவ குணத்துல தான் இருக்கேன் பிரபுஜி. ஓகே, வெரி குட், ஃபைன். மூணும் கலந்து இருந்தா கூட நம்ம இந்துமதி பிரபுஜி அந்த குணத்துல இருந்தாலும் பிரபுஜி, அத ஒரு உதாரணம் சொல்றேன் பிரபுஜி. அதுக்கு இல்ல, எனக்கு நீங்க எந்த குணத்துல இருக்கீங்க மட்டும், அதுக்கப்புறம் நம்ம அது வரலாம், டிஸ்கஷன் வரலாம். அது ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நான் சொல்லங்களா? சொல்லுங்க மாதாஜி. இப்போ அட் பிரசன்ட் நம்ம சத்வகுணத்துல இருக்கோம் பிரபுஜி. ஏன்னா நம்ம கிளாஸ் அட்டெண்ட் பண்றோம், இதெல்லாம் கவனிக்கிறோம். அதனால அட் பிரசன்ட் சத்வகுணத்துல இருக்கோம் பிரபுஜி. பிரபுஜி நான் கூட சத்துவகுணம் தான் பிரபுஜி. அதுதான் பிரபுஜி, சத்துவகுணம் தான். அதுக்கு அதுவும் சொல்றேன் பிரபுஜி, சத்துவகுணம் ஜெனரலி 3 குணங்களுமே வரும் பிரபுஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா, வெரி குட். அப்புறம் கோகிலா மாதாஜி, நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க எந்த பிரபுஜி? பிரபுஜி நானும் 3 குணமும் கலந்துதான் இருக்கும்னு நினைக்கிறேன் பிரபுஜி. ஏன்னா பிரபுஜி சொன்ன
பிரபுஜி சொன்ன மாதிரி காலையில எந்திரிக்கப்ப சத்வகுணமோ அப்பப்ப ரஜகுணம் எல்லாமே வந்து கலந்து வரும். ஓகே ஓகே. ஜானகிராமன் பிரபுஜி, நீங்க எந்த குணத்துல இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா. ஓகே ஃபைன். அடுத்தது வேற யாரும் சொல்றீங்க? கவிதா மாதாஜி, நீங்க எந்த குணத்துல இருக்கீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி சொல்லுங்க பிரபு. சத்துவகுணம் ரஜகுணம். சத்துவகுணம் வருது, அதே நேரத்தில் சில நேரத்தில் தவிர்க்க முடியாத கோபம் வருது. சில நேரத்தில் மேக்சிமம் எல்லா கிளாஸும் உட்காந்துருக்கிறதால அதிகமாக மற்றதுல ஈடுபாடு இருக்கிறது இல்லை. சில நேரத்தில் தவிர்க்க முடியாத கோபம் வந்துடும் சில நேரத்தில். மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. இப்போ மொத்தமே சத்துவகுணம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஹரே பிரபுஜி, அதாவது இந்த முக்குணங்களே இருந்தாலும் பிரபுஜி நம்ம கட்டுப்பாட்டுலாக இருக்க நம்ம முயல்வதை விட அதை வந்து நம்ம கிருஷ்ணர்கிட்ட ஒப்படைச்சிடணும் பிரபுஜி. அவரிடமே அந்த கட்டுப்பாட்டு அவரிடமே கிருஷ்ணரிடமே நம்ம ஒப்படைச்சு அதை அளித்து அவரு நமக்கு உண்மையான பக்தியை கொடுப்பார் பிரபுஜி. ஓகே ஹரி போல். ஓகே, இப்போ இதுல இருந்து பார்த்தா நமக்கு வந்து ஒண்ணு கிளியர் என்னன்னா, நம்மளால வந்து எப்பொழுது நம்ம இந்த பிறவி எடுத்துட்டோம்னாவே யாருக்கும் வந்து இந்த அன்லஸ் நம்ம அந்த உன்னதமான நிலை சமநிலை சொல்றாங்க இல்லையா, அந்த நிலை வராத வரைக்கும் நம்ம இந்த முக்குணங்கள்ல ஏதாச்சும் ஒரு குணங்கள் நம்ம மேல ஆதிக்கம் செலுத்தி கொண்டுதான் இருக்கிறது இல்லையா. பிரபுஜி ஃபர்ஸ்ட் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. பிரம்மால இருந்து எறும்பு வரைக்கும் நம்ம படிச்சிருக்கோம். பிரம்மால இருந்து எறும்பு வரைக்கும் எல்லாருக்குமே இந்த குணங்கள் இருக்கு. பிரம்மால இருந்து எல்லாமே பறந்து திருப்பி பேருமே பிரம்மாக்கே இருக்கு. நம்ம எல்லாம் என்ன சாதாரண நம்ம இந்த ஜீவாத்மா அப்படின்னு நம்ம இந்த பிரபஞ்சத்தில் பிறந்து துக்காலயத்தில் பிறந்து விட்டாலே இந்த நம்ம 24 எலிமெண்ட் சொல்றோம் இல்லையா, அதுல வந்து ஒரு எலிமெண்ட் என்ன, அன்மேனிஃபெஸ்ட் முக்குணங்களோட சேர்ந்து பிறக்கிறோம். பிறந்த உடனே அந்த முக்குணங்களுடைய வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. இந்த வேலை செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் நம்ம ஒவ்வொருத்தரும் சத்துவதடி பகவத்கீதை பாகவதம் பகவானை பற்றி நினைக்கும் சத்துகுணத்துல, நல்லது செய்யும்போது சத்துகுணத்துல இருப்போம். அப்புறம் வந்து திடீர்னு நமக்கு வந்து ரஜோகுணத்துல ஆதிக்கம் வருது, நமக்கு நான் எல்லாத்தோட பெட்டரா இருக்கணும் அப்படி இப்படி எல்லாம் தோணும் போது ரஜோகுணம் வந்துடுது. ஆசை பேராசை எல்லாம் வரும்போது அப்புறம் வந்து என்ன தூக்கம், அதே மாதிரி வந்து இன்டாக்சிகேஷன், இது மற்றவனை வந்து எப்படி இது பண்ணும், இந்த விகர்மா வேலைகள்லாம் பார்க்கும்போது நம்ம தாமசை குணத்துக்கு வந்துடும். அப்படி ஸோ நம்ம என்ன செய்யணும், நம்ம வந்து இந்த முக்குணங்கள் நம்மளை ஆதிக்கப்படுத்தும் போது ஆதிக்கம் செலுத்தும் போது கூட நம்ம வந்து ரஜோகுணம் வரும்போது ஐயோ ரஜோகுணம் இருக்கக்கூடாது, நம்மளுடைய அந்த விஸ்டம் ஞானத்தை உபயோகித்து என்ன பண்ணும், பகவானில் நம்ம வந்து நம்மளுடைய செயல்களை செய்ய ஆரம்பிக்கும் போது அது தமோகுணம் சத்துவகுணம் ஆயிடுது. சுத்த சத்துவத்துக்கு போகணும். பகவானை மையமாக கொண்டு நம்ம செயல்களை செய்ய ஆரம்பிக்கும் போது அது அப்படியே சத்துவகுணம் சுத்த சத்துவ நிலைக்கு செல்வோம். அதே மாதிரிதான் தமசி குணம் மனசுல வரும்போது அது செய்யாம நம்ம அப்படியே வந்து பகவானை நினைத்து கொண்டு நம்ம செயல்களை செய்ய ஆரம்பிக்கும் போது சத்துவகுணம் சுத்த சத்துவத்துக்கும் போக முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த பிரபஞ்சத்தில் பிறந்து விட்டாலே நம்ம வந்து இந்த முக்குணங்கள் ஆதிக்கம் போடும். இந்த ரஜோ தமோ இந்த மாதிரி குணங்கள் மேல நம்ம ஆதிக்கம் செலுத்தும் பொழுது வலுக்கட்டாயமா மனதை வந்து பகவானில் நம்ம திடமாக நிறுத்த பார்க்க வேண்டும். அதனாலதான் இந்த சாது சங்கம் லவமாத்திர சாது சங்கம் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா சதம் இருக்கும். அதனால எப்பவுமே சாது சங்கத்தை அவாய்ட் பண்ணக்கூடாதுன்னு எனக்கு புரிஞ்சுட்டு இருக்கு. அதனாலதான் நான் எல்லா வேற வழியே தெரியாது. அத எவ்வளவு சொல்ற அழகா அந்த மாமி இந்த மாதிரி மத்தாஜி சொல்ற ரொம்ப நல்லா லவமாத்திர ஒரு 132,000 மில்லியன் ஆஃப் செகண்ட் நம்ம வந்து ஒரு பக்தரோட சங்கம் வச்சிருந்தாலும் எவ்வளவு சேஞ்சிங் அது ஐ எம் ஃபைண்டிங் மை செல்ஃப். லாஸ்ட் 6 இயர்ஸ் நான் இருக்கேன். இப்போ ரீசென்ட்லி இந்த எல்லா L1 L2 L3 எல்லா கிளாஸ்லயும் நான் நுழைஞ்சிருவேன். எனக்கு இதை விட்டா வேற உத்தியோகமே கிடையாதுன்னா பகவான் கொடுத்தது அருள். இந்த 70 இயர்ஸ்ல எனக்கு நான் வேற எதுவுமே கேட்க மாட்டேன். நான் நியூஸ் பேப்பர் படிக்கிறதுல 6 வருஷமா டிவி பார்க்க மாட்டேன். ஐ டோன்ட் டாக். நான் பேசுறதுன்னா யாருக்காவது யூஸ்ஃபுல்லா இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நானே சொல்லக்கூடாது. அதனால அடியங்கிற நான் பெரிய மாத்திரம் நானே மாத்திட்டேன். நானே சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு எல்லாம் உங்களுடைய ஒரு அனுகிரகம் தான். இப்ப குருஜி ஒண்ணுமே கிடையாது. உங்களை மாதிரி ஒரு பக்தர்களுடைய கூட்டத்துல வந்து எனக்கு இவ்வளவு சேஞ்ச் இருக்குன்னு நானே ஃபைண்ட் அவுட் பண்றேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் பகவான்கிட்ட எதுவும் கேட்கறது இல்லை. எனக்கு எது கூட அது கூட கேட்கவே மாட்டேன். வாட் ஐ டிசைர் கிவ் மீ எல்லாம் இன்னும் கேட்கறதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஒவ்வொரு செகண்ட் நான் சுவாசிச்சுட்டு இருக்கேன். ஹவ் வாஸ் ஐ அம் கிரேட்ஃபுல். பக்தி கிடையாது. கரெக்ட்.
அந்த மாதிரி நிலையில நம்ம இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய சிந்தை செயல் எல்லாம் பகவான் நிலைக்கு நம்ம செய்வோம். ஸோ அப்சல்யூட்லி யூஆர் ரைட் பிரபு. இதுதான் எல்லாருடைய மனசுல அந்த மாதிரி தான் இருக்கணும். அதுதான் வந்து இப்போ இதுலயும் சொல்லியிருக்காங்க இல்லையா, அதான் சொல்றாங்க இல்லையா, தட் இஸ் குணங்களே செயல்படுகின்றன இல்லை, என்ன சொல்ற, நடுநிலையில் இருக்கணும், தன்னில் நிலை பெற்று இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருத வேண்டும், மண்ணையும் கல்லையும் பொன்னையும் சமமாக கருத வேண்டும் இல்ல, இந்த பிரியமானவற்றிலும் பிரியமற்றவற்றிலும் சமநிலை உடையது, யாரையும் வெறுக்கவும் கூடாது, எதுவும் நம்ம அளவுக்கு மேல் நேசிக்கணும் அவசியம் இல்லை. பண்டிதா சமதர்சன சொல்லிருக்கேன். எக்ஸாக்ட்லி, பண்டிதா சமதர்சன, கரெக்ட், அப்சல்யூட்லி. எல்லாம் ஒரே மாதிரி பார்க்கணும், எல்லா இடத்துலயும் பரமாத்மா இருக்காங்கிற அந்த உணர்வு வரணும் நமக்கு. ஆமா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, இப்போ காலையில நாம எழுந்த உடனே எழும்போதே பிரபுஜி, எழுந்து நம்ம எழுந்தோடனே அந்த ஹரே கிருஷ்ணா அவருடைய ஞாபகத்தை சொல்லிட்டு அவருடைய சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து இன்னைக்கு நடக்கும் செயல்கள் எல்லாம் அனைத்தும் தங்களால் தான் செயல்படுகிறது, கடமை இதெல்லாம் எல்லாமே நடப்பதெல்லாம் எல்லாம் நீங்களே பார்த்து உங்களால் நடப்பவங்க நீங்களே நல்லதாக முடித்து நல்லவையாக செயல்படுவாயாகன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நம்ம ஒப்படைச்சோம். அவர் மூலியமாவே அவர்கிட்டயே ஒப்படைச்சு அவர்கிட்ட சொல்லி நம்ம நல்லதே செய்யணும், அவருக்கு பிடிச்சமானதாக செய்யணும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, அவன் அருளால் இருந்தாதான் அவன் தாழ் வணங்க முடியுங்கிறதான் எனக்கு புரியுது. இல்லைன்னா இத்தனை வருஷமா நான் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபேமிலியில இருந்து வந்துட்டு இன்னைக்கு 70 வயசுல நான் ஸ்பிரிச்சுவலை பத்தி நான் நுழையிறேன்னா எனக்கு வெக்கமா இருக்குனாக்கா இதுலயும் ஒரு சந்தோஷம். அட்லீஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களை மாதிரி பக்தாளோட சங்கம் கிடைச்சதுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவனுடைய ஒரு அருள் இருந்தா தான் நம்ம இந்த பக்தியில் நுழைய முடியுங்கிறத அந்த நான் புரிஞ்சுட்டு இருக்கேன் குருஜி. அப்சல்யூட்லி, அப்சல்யூட்லி. அதுதான் நம்ம வந்து எப்பவும் பக்தரை பகவானை நிலைநிறுத்தி அவரே மையமாக வைத்து செய்யணும் நம்ம எல்லாம். பிரபுஜி, சொல்லுங்க பிரபுஜி, நான் எது செயல்பட்டாலும் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு இன்னைக்கு எது செயல்பட்டாலும் உங்கள் மூலமா தான் வர்றதே. இன்னைக்கு நான் இவ்வளவு செய்யணும்னா அது செஞ்சாலும் அதை நீங்க தான் அருள் புரியணும்னு சொல்லிடுவோம் பிரபுஜி. எது செஞ்சாலும் என்ன மந்திரம் என்ன வருது எது சாப்பிட்டாலும் பிரபுஜி அவர்கிட்ட எல்லாமே அவர்கிட்ட சொல்லிட்டு அவர்கிட்ட பண்ணிட்டு தான் இது வரைக்கும் அப்படிதான். எது நடப்பதும் நடக்காததும் செயல்படுவதும் என்னென்ன நடக்குதோ எல்லாம் உங்களால் தான். அது நல்லவையாக நடக்க உங்களுடைய அருள் இருந்தா அது போதும் எனக்கு. அதுதான் கேட்பேன் பிரபுஜி அவர்கிட்ட. உங்களுடைய பாதை எல்லாம் நீங்களே பாத்துக்கோங்க, நீங்க எல்லாம் பார்த்து செயல்படுறது அது நல்ல மாதிரி முடியும் பிரபுஜி. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்கறோம்னா பொறாமை, ஹரே கிருஷ்ணா, பொறாமை மற்றும் ஏக்கத்திலிருந்து விடுபடுவோம். எப்படி பிரகாசம் 3 குணம் இல்லையா, அது என்ன இயற்கையின் குணம். அதனால வந்து வெறுக்காமலும் ஏக்கமடையாமலும் அது ஒரு தன்மை இல்லையா. அதே மாதிரி இயற்கை குணங்கள் விளைவுகளுக்கு மத்தியில் ஸ்திரமாக சஞ்சலமின்றி நடுநிலையில் அப்பாற்பட்டு இருப்போம். குணங்களே செயல்படுகின்றன என்பதை அறிவுவான். ஏன்னா நம்ம செயல்படுற குணங்கள் தான் நம்ம செயல்பட வைக்கிறது. அதை புரிஞ்சுக்கிட்டு குணங்கள் நம்ம மேல ஆதிக்கம் செலுத்தாமல் இருக்கிறதுக்கு பகவானில் நம்ம லைத்திருக்கும் பொழுது குணங்கள் நம்ம மேல இன்டராக்ட் ஆகாது. ஸோ அது நமக்கு தெரியும், அது ஞானத்தின் வழியாக புரியும் இல்லையா. புகழ்ச்சி, இகழ்ச்சி, மானம், அவமானம், இன்பம், துன்பம் இதெல்லாம் எப்போ வருது? பாடிலி கான்செப்ட் இல்லையா. நம்ம வந்து உடலும் நாமும் ஒன்று நினைக்கும் போதுதான் இந்த இதெல்லாம் தோணும். உடல் நான் கிடையாது, ஆத்மா தான் நான் அப்படின்னு இந்த உடலுக்கும் ஆத்மாவுக்கும் வேறுபாடு பண்ணும்போது, வேறுபாடு புரிந்து கொண்டு இருக்கும்பொழுது புகழ்ச்சி இகழ்ச்சி எல்லாம் வந்து மானம் அவமானம் ஒன்றும் வராது. அதனாலதான் நம்ம வந்து உயர்ந்த கன்னியாசிகள்லாம் பார்த்தீங்கன்னா யாராச்சும் அவங்க அவமானம் படுத்தினா கூட ஒன்றும் கண்டுக்கவே மாட்டாங்க இல்லையா. அதெல்லாம் நமக்கு இந்த புஸ்தகத்துல நமக்கு எடுத்து வைக்கிறார். அதே மாதிரிதான் சமமாக நடத்தும், எல்லாரும் சமமாக நடத்தும், எல்லாற்றையும் மண் கல் தங்கம் போன்ற அனைத்தையும் வந்து சமமாக நினைக்கிறார். ஒரு தங்கம்னால பெரிய ஒரு ஆசையோ இல்ல வந்து மண்ணை பார்த்து வச்சே மண்ணு தானே அப்படின்னு போறது அதெல்லாம் கிடையாது இல்லையா. அந்த இது பிரபுஜி அந்த சூத்த முனிவர் சுக முனிவர் பின்னாடியே ஓடுறாரு நான் சொல்லணும்னு சொல்லிட்டு அம்மனமா ஓடுறாரு அவரு. அப்போ அந்த லேடிஸ் எல்லாம் துணியை கவர் பண்ணிக்கிறப்ப கேக்குறாரு, என் பையன் அம்மனமா ஓடுறான் அவனை கண்டுக்காம இருக்கீங்க, என்ன கண்டா எல்லாம் போத்துங்க கேக்குறாரு. அப்புறம் சொல்றாங்க எவ்வளவு ஒரு இது அவருக்கு அவர் மூஞ்சிய பார்த்தாலே தெரியுது எங்களுக்கு அவர் அம்மனமா போடலாம், அவர்லாம் எதுலயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லை, இந்த லைஃப் விட்டு எங்கேயோ போயிட்டாரு, பட் நீங்க எல்லாம் வந்து கிரகஸ்தாலா இருக்கல அதனாலதான் எங்க அப்படின்னு சொல்றா, ரொம்ப அழகா சொல்றா. ஆமா. சோ அந்த நிலை நம்ம வந்து அந்த நிலையில இருக்கும்போது சமமான எதையும் சமமாக பார்த்து கொண்டிருக்கிற நிலை சுத்த சத்துவம். அதுதான் சுத்த சத்துவ நிலையில் வரும்பொழுது
நம்ம வந்து இந்த பிறப்பு இறப்பு நம்ம ஈடுபடலாம் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ நம்ம ஸோ நம்ம நல்லா டிஸ்கஸ் பண்ணியாச்சு. ஸோ 26வது ஸ்லோகம் படிங்க. நான் படிக்கிறேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. படிக்கிட்டாங்க மாதாஜி. நான் படிக்கிறேன். சாந்தி மாதாஜி இப்போ 26th படிங்க. ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி 27th படிங்க. ஓகேவா? ஓகே ஓகேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே மாம் கிருஷ்ணா. யோ வ்யபிசாரேன பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீத்யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூரண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்மன் நிலைக்கு வந்தடைகின்றான். ஹரே கிருஷ்ண பிரபு. ஹரே ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இது. இது நிறைய வாட்டி கோட் பண்றதுக்கு நமக்கு கேட்பாங்க. தட் இஸ் பகவான் வந்து சொல்றாரு, அவரை வந்து அவர் நிலையில் எப்படி அடையலாம் சொல்லும்போது இதுதான் மாம்சயோ அவியாபிச்சேரேனா அப்படின்ட்டு. அது என்னது? மாம்ச யோ அவ்யா அப்படின்னா என்ன? என்னது சொல்ல முடியுமா? இந்த மீனிங்ஸ் பார்த்து சொல்லுங்க. மாம் அப்படின்னா எண்ணில் இல்லையா? எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடும். அவ்யாபிச்சாரேனா அவ்யாபிச்சாரேனா வித்தவுட் ஃபெயில், கண்டிப்பாக தான் அவ்யாபிச்சாரேனா அப்படின்னு சொல்றாங்க. அனன்ய பக்தி. ஆமா, அவர் வித்தவுட் ஃபெயில், கண்டிப்பாக. அதுதான் அது அவ்யாபிச்சாரேனா அப்படின்னா கண்டிப்பாக அப்படின்ட்டு அர்த்தம். ஸோ இதுல என்ன சொல்றாங்க? எந்த சூழ்நிலையிலும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுவான். பூர்ண பக்தி தொண்டுனா தட் இஸ் அனன்ய பக்தி. வேற எதுவும் மனசுல நிற்காம இல்லையா, பகவானே அப்படின்னு பகவான்ல அடைக்கலாம் இருக்கிறவன் என்ன பண்றாங்க? எந்த சூழ்நிலையும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் 3 குணங்கள் இல்லையா, இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்தடைகிறான். இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு வர வேண்டும் என்றால், சுத்த சத்துவத்தில் சென்று அடைய வேண்டும் என்றால் என்ன? இந்த 3 ஜட இயற்கை, இந்த 3 இயற்கை குணங்களுக்கும் அப்பாற்பட்டு வர வேண்டும் அப்படின்ட்டு கிளியரா பகவான் சொல்றது. இந்த பூர்ண பக்தி தொண்டு எப்படி அதை அடைய முடியும்? பூர்ண பக்தி தொண்டு. எது செய்தாலும் வந்து பக்தனை பகவானை மையமாக வைத்து அனன்ய பக்தி. ஸோ அது ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து இது காமிக்கிறோம். அது மாதிரி நம்ம வந்து எதுவும் நம்ம சாதனைகள் மூலமாக நம்ம நிரூபிக்கிறது கிடையாது. அது மனசுலே வரணும். இப்போ நம்ம தெரியும், இந்த பிரஜையில இருக்கிற இந்த கோபிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பூர்ணமா இல்லையா, அவங்க வந்து மனசுல வேற கிருஷ்ணரை தவிர எதுவுமே கிடையாது, எல்லாம் அவருக்கு வேண்டி செய்யறாங்க இல்லையா. அதே மாதிரி தான் நம்ம இப்போ நீங்க வந்து எக்ஸாம்பிள்லாம் சொன்னீங்க, அம்பரீஷ் மகாராஜா, துருவ மகாராஜா, பிரகலாதர், பார்த்தா பகவான் தவிர அவர்கள் மனதில் வேற எதுவுமே கிடையாது. அந்த நிலைக்கு நாம் உயர வேண்டும். இல்லை நம்ம வந்து நம்ம ஏதாச்சும் ஒன்று அடையறதுக்கு வேண்டி நம்ம செய்தால், சத்துவத்தில் இருந்தால் கூட நமக்கு வந்து புண்ணிய கர்மம் கிடைக்கும் தந்தா உயர்ந்த பிளானட்ஸுக்கு போகலாம், உயர்ந்த கிரகங்களுக்கு செல்லலாம். இந்த புண்ணிய இந்த குட் அந்த கர்மாவோட இதெல்லாம் முடிஞ்சு போது திருப்பி இங்கதான் வந்து விழுவோம். அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா, ரொம்ப முக்கியமானது என்ன? பகவானை மனதில் நினைத்துக் கொண்டு பகவானை லயித்து எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டும். அதான் கிளியரா அவர் சொல்றார். எந்த சூழ்நிலையும் தவறாமல் எனது பூர்ண பக்தி தொண்டில் ஈடுபடுபவன் ஜட இயற்கையின் குணங்களை உடனடியாக கடந்து பிரம்ம நிலைக்கு வந்து என்னில் வந்து அடைகிறான் அப்படின்னு சொல்றார். லெவல் ஆஃப் பிரம்மன் அப்படின்னு பகவான் சொல்றார். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ ஃபுல் டெவோஷனல் சர்வீஸ், அதுதான் பக்தி தொண்டு, அதுதான் வழி அப்படின்னு கிளியரா சொல்றார் பகவான். தெய்வீக நிலை அடைவதற்கான வழி கிருஷ்ண பக்தி தொண்டு மட்டும் ஈடுபடுதல், எந்த சூழ்நிலையிலும் தவறாமல். ஸ்ரீலக்ஷ்மி மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராமோ ஹி பிரதிஷ்டா அமம்ருதஸ்ய யௌகஸ்ய ச சாஸ்த்ராஸ் வதஸ்ய ச தர்மஸ்ய சூகஸ்யைகாங்கிகஸ்ய ச. மேலும் மரணமுற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. என்ன சொல்ற? மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின்
தர்மமுமான. மாதாஜி ஒரு நிமிஷம் பிரபுஜி. ராஜேஸ்வரி மாதாஜி மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க பிரபுஜி. ஓகே ஓகே. நாங்கள் உங்களை இது பண்ணல இன்னைக்கு கோஹோஸ்ட் பண்ணலையா மேம்? பரவாயில்ல பிரபுஜி, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு பிரபுஜி. அடுத்த கிளாஸ் வந்துருவாங்க பிரபுஜி. ஆமா, நம்ம முடிச்சிடலாம், இதில் முடிச்சிடலாம். மேலும் மரணமற்றதும் அழிவற்றதும் நித்தியமானதும் இறுதி இன்பத்தின் தர்மமுமான அருவ பிரம்மனின் ஆதாரம் நானே. ஐ ஆம் த பேசிஸ் ஆஃப் இம்பர்சனல் பிரம்மன் அப்படின்றார். ஸோ பிரம்மனில் சென்ற பகவான் சென்று அடைய வேண்டும் என்று என்ன செய்யணும்? நம்ம அவர் இது உணர்த்துற நமக்கு. தட் இஸ் நிரந்தரமான எட்டர்னல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நிரந்தரமானது, அழிவற்றது ஏது? பிரம்மன், பகவான் அடைதல். இந்த ஆத்மா வந்து பிரம்மன் நிலை, பகவான் நிலையை அடையும் போது, பகவானில் சென்று அடையும் போது என்ன ஆகுது? எட்டர்னல். பிறப்பு இறப்பு என்பதிலிருந்து நாம வந்து மீண்டு விடுகிறோம். அது வந்து அடையணும்னா எப்படி, என்ன வழி? அது பிறப்பு இறப்பிலிருந்து, அந்த சுழற்சியிலிருந்து நம்ம விடுபட வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? நம்ம சுத்த சத்துவ நிலைக்கு போகணும் குருஜி. சுத்த சத்துவ நிலைக்கு போகணும். ஆமா ஆமா. சுத்த சத்துவம் அப்படின்னு என்ன சத்துவத்தை இருந்தா கூட நம்ம வந்து திருப்பி சுத்த சத்துவம்னு எல்லாமே ஆல் கிருஷ்ணன், எவ்ரிதிங், எனிதிங் யூ ஆர் ஆஃபரிங், எனிதிங் யூ ஆர் டூயிங். சூப்பரா சாப்பிடுற, தூங்குற, எல்லாமே வேலை பண்ற, எல்லாமே அவனுக்குன்னு சொல்றாரு. இல்ல அந்த மாதிரி தான் மந்திரம் இருக்கு. எல்லாமே அவருக்கு, அவரோட கான்சியஸ்ல நம்ம பண்ணணும். அப்படிங்கிறப்ப வந்து எல்லாமே அவருக்கு பலனை எதிர்பார்க்கப்படாது. எனக்கு நான் இது வேலை பண்றேன், இது பண்றேன், எல்லாமே அவருக்கு அர்ப்பணம் பண்ணிக்கிறப்ப சுத்த சத்துவம் ஆட்டோமேட்டிக்கா பிரசாதம் சாப்பிடணும் அப்படிங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்கா. சுத்த சத்துவம்னா என்ன? நம்ம சுத்த சத்துவம்னு பேசிட்டு, சுத்த சத்துவம்னா என்ன? எப்படின்னாக்கா, இப்ப சத்துவ குணத்துல இருக்கா கூட அவன் என்ன நினைச்சுட்டு இருக்கான்னாக்கா, இந்த மாதிரி அவ நல்ல ஃபேமிலியா சத்துவ குணம் இருந்தா கூட அவ வந்து ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் ஆயிடுறது. they are happy with their own thing. அதனால வந்து அல்டிமேட்லி we have to please God, please Krishna. அந்த இது வந்தாதான். நான் ஒண்ணும் கிடையாது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நீங்க என்ன சொல்லுங்க மாதாஜி? என்ன சொல்றீங்க? 3 குணங்களையும் கடந்த நிலை இது வந்து சுத்த சத்துவ நிலை பிரபுஜி. அது அப்படின்னா எப்படி தெரியும்? 3 நிலை கடந்து எல்லாமே வந்து பகவான் கிருஷ்ணருக்காக செய்யும் போது அது சுத்த சத்துவமா மாறுது. நம்மளுடைய எல்லா எந்த செயலா இருந்தாலும் கிருஷ்ண உணர்வோட செய்யணும் பிரபுஜி. ஓகே. அப்படி செய்யலன்னு இப்ப நம்ம சத்துவத்துல இருக்கோம், அது போதாதா? ஏன் சத்துவத்துக்கு போதாது அப்படின்னு சொல்றோம்? சத்துவத்துல இருந்தா நம்ம செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுவோம் பிரபுஜி. ஓகே. அது மாதிரி செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக பகவானுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக இருக்கிறது தான் சுத்த சத்துவம் பிரபுஜி. அதுதான் முக்கியம். ஓகே. அப்படி இருக்கும்பொழுது நம்ம பிரம்மத்தில் பகவானை சென்றடைய முடியும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கிறோம். ஓகே, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம இந்த சாப்டருடைய சாராம்சம் அதுதான். என்னது? முக்குணங்கள் நம்ம பிறந்த உடனே அந்த முக்குணங்கள் நம்ம மேல வந்து ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ அந்த முக்குணங்களும் நம்ம ஈடுபடும் போது பிறப்பு இறப்பு என்பதில் நம்ம அந்த சுழற்சியில் நம்ம மாட்டிக்கொண்டுதான் இருக்க போறோம். அதை தாண்டி நம்ம செல்ல வேண்டும் என்றால் என்ன பண்ணா, இந்த முக்குணங்களுக்கு அப்பால் நம்ம செல்ல வேண்டும், அதை கடந்து செல்ல வேண்டும் போதுதான் சுத்த சத்துவம் அப்படின்ற. நம்ம அந்த சுத்த சத்துவத்தை கடந்தாலேன்னா நம்ம இலக்கான பகவானை நாம் சென்றடைய முடியும் இல்லையா? அதுதான் நம்ம அந்த ஞானம் இல்லையா? நமக்கு அந்த ஞானம் வேணும். ஸோ நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் வந்து ரஜோ குணமானாலும் சரி, தமோ குணமானாலும் சரி, கண்டிப்பாக அந்த நிலையில் செல்லாமல் சத்துவகுணத்துக்கு அப்பாற்பட்டு நம்ம செய்ய வேண்டும். நம்ம எந்த செய்தாலும் அதை யோசிச்சு பார்க்கணும், நம்ம செய்யறது எப்படி அப்படின்ட்டு. ஸோ சுத்த சத்துவ நிலைன்னா பகவானுக்கு அர்ப்பணித்து, பகவானை மையமாக வைத்து எது செய்தாலும் நம்ம பகவானை மையமாக வைத்துக் கொண்டு பகவானுக்கு திருப்தி கொடுக்கக்கூடிய செயல்களை நம்ம செய்யும் பொழுது பலநோக்கு செயல்கள் அல்லாமல், புலன் இன்பத்திற்கு அல்லாமல், கிருஷ்ணருடைய மக்கள் சொன்ன மாதிரி கிருஷ்ணருடைய இன்பத்துக்கு நம்ம செய்யும் பொழுது அது வந்து சித்த சத்துவத்தில் நம்ம சென்றடைய செய்யும். அந்த மாதிரி செய்யும் பொழுது நம்ம என்ன ஆகுது? பகவானை சென்றடையிறதுக்கு நம்ம இலக்கு, வாழ்க்கையின் இலக்கு என்ன? நம்ம கோலோக பிருந்தாவனத்துக்கு செல்லணும் இல்லையா? வைகுண்டத்துக்கு இல்லை கோலோக பிருந்தாவனத்துக்கு நம்ம செல்ல வேண்டும் என்றால் நாம் கண்டிப்பாக பகவானில் நிலைத்திருந்தால் தான் முடியும், இல்லாட்டி முடியாது இல்லையா? இந்த 3 குணங்களையும் கடக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்ம இதெல்லாம் சொல்லியிருக்கு. அருவ பிரம்மனின் ஆதாரம் கிருஷ்ணரே, பிரம்மனின் நிலையை அடைதல் ஆன்மீக தன்னுணர்வின் முதற்படியாகவும்
ஸோ அதான் சொல்ற பிரம்மனை சென்றடையவும் சொல்றாரு. அதான் சொல்றாரு, பிரம்ம நிலை அடைதல் ஆன்மீக உணர்வு முதற்படியாகும். ஆனால் பகவான் கிருஷ்ணரை அறிந்தால் பிரம்மனையும் பரமாத்மாவையும் அறிந்ததாகும். இல்லையா? நம்ம சொல்றது 3 ரியலைசேஷன்ல பிரம்மன் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தான். ஆனா ஃபைனல் ஸ்டேஜ் என்ன? பிரம்மன், பரமாத்மா, பகவான் நிலையை அடையிறது, பகவானை முழுவதும் நாம் புரிந்து அடைய வேண்டும்னா பகவானை தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். ஸோ குணங்கள் நம்மை கட்டுகிறது, கிருஷ்ணர் நம்மை விடுவிக்கிறார். குணங்கள் நம்மை பந்தப்படுத்துகிறது, கிருஷ்ணர் நம்மை முக்தி அடைய செய்கிறார் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இதோட நம்ம இந்த சாப்டர் 14 சாப்டர் இதோட நம்ம இன்னைக்கு முடிச்சுக்கணும். ஸோ இதுல வந்து வேற ஏதாச்சும் டவுட்ஸ் ஏதாச்சும் இருக்கா? ஏன்னா நம்ம டைம் ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஒரு